कृष्ण चैतन्य देवम् श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान्वितांश हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभक्ष्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालिगे कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन्निधि नामि। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா. ஆல் டிவோட்டீஸ் வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் குளை மங்களூர் சார்பாக வருக என்று வரவேற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். புதுசா இன்னைக்கு நிறைய பேர் இருந்திருக்கீங்களா? இல்ல போன வாரம் விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணாங்களா? இல்ல ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் பார்க்கலாமா டிவோட்டீஸ்? போன வாரம் எடுத்தது வரைக்கும் அதில் படிச்சிருங்க. புரியலன்னா கேளுங்க. இது புரியாது இல்லை, எல்லாம் புரியுற மாதிரி தான் இருக்குது. புரியலன்னா கேளுங்க. இப்போ அல்ப படிக்கலாம் கூப்பிட்றேன், படிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் பவானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாம்மா படிங்கம்மா. பஞ்ச தத்துவம் பொருள். பஞ்சதத்துவம் பொருள். பஞ்சதத்துவம் என்ற சொல்லுக்கு வாழ்க்கையின் 5 அடிப்படை தத்துவங்கள் என்று பொருள். சமஸ்கிருதத்தில் பஞ்ச என்பது 5 என்றும் தத்துவங்கள் என்பது அடிப்படை தன்மைகள் என்றும் பொருள்படும். இந்த உலகில் உள்ள அனைத்தும் பஞ்ச மகாபூதங்கள் என்றும் அழைக்கப்படும் 5 அடிப்படை தன்மைகளால் ஆனவை. அவை ஆகாசம், வானம் அல்லது வெளி, வாயு அதாவது காற்று, ஜலம் அதாவது நீர், அக்னி அதாவது நெருப்பு, பிருத்வி அதாவது பூமி. இந்த பிரபஞ்சத்தில் உயிருள்ளவை, உயிரற்றவை என நாம் காணும் அனைத்தும் இந்த 5 தத்துவங்களின் கலவையால் உருவாகியுள்ளன. நாம் காணும், உணரும், நுகரும், உண்ணும், கேட்கும் மற்றும் அனுபவிக்கும் ஒவ்வொன்றின் இருப்பிற்கும் அடுத்த ஸ்லைடா அதோட முடிஞ்சிருச்சு. அடுத்தது பஞ்சதத்துவம் யார்? நான் படிக்கணுமா எடுத்தவங்களா அப்புறம் மாதாஜி? படிங்க, இது படிச்சிருங்க. பஞ்சதத்துவம் அந்த ஸ்ரீவாச வரைக்கும் படிங்க. அடுத்து பாக்கியலட்சுமி மாதாஜி படிக்கட்டும். அந்த பஞ்சதத்துவம் யாருன்னு படிச்சிருங்க. பஞ்சதத்துவம் யார்? ஸ்ரீ கிருஷ்ணர் தம்மை ஆன்மீக குருமார்கள், பக்தர்கள், பல்வேறு சக்திகள், அவதாரங்கள் மற்றும் பூரண அம்சங்கள் ஆகிய வடிவங்களில் பஞ்சதத்துவமாக வெளிப்படுத்தி ஆனந்தித்திருக்கிறார். அவை ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர், பிரபு நித்யானந்தர், ஸ்ரீ அத்வைதர், கதாதர பண்டிதர், ஸ்ரீவாசர். எல்லாம் திரும்ப வரும் உங்களுக்கு. எல்லாரும் நீங்க படிக்கிறதா நிறைய. ராஜலட்சுமி, பாக்கியலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. ஆன்மீக குருமார்கள் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக குருமார்கள் இறைவனின் பக்தர்கள், இறைவனின் அவதாரங்கள், அவருடைய பூரண அம்சங்கள், அவருடைய சக்திகள் மற்றும் ஆதி புருஷரான ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவுக்கு நான் மரியாதையுடன் வணக்கம் செலுத்துகிறேன். ஆன்மீக நிலையில் இந்த 5 தத்துவங்களுக்கும் வேறுபாடு இல்லை. ஏனெனில் பரமாத்மா நிலை அனைத்தும்.
ஓகே மாதாஜி. இவத சைத்தன்ய மகாபிரபு கலியுக அவதாரம், பக்தாவதாரம், பக்த ஸ்வரூபகம். மகாபிரபு பற்றி நாம் பார்க்கலாம். இந்த கலியுகத்துக்கு வந்த ஒரு கருணை வாய்ந்த மகாவதன்யாய கிருஷ்ண பிராம பிரதாய தேகரம். ஸ்ரீ கிருஷ்ண மகாவதன்யாயனா மிக மிக கருணை வாய்ந்தவர். படிங்க மாதாஜி. பாக்கியலட்சுமி மாதாஜி படிங்க. சீடர்களாலும் பல்வேறு சாஸ்திரங்களாலும் கருதப்படுகிறார். சைத்தன்யா என்றால் உணர்வுடையவர் என்று பொருள். மகா என்றால் மிகப்பெரிய என்றும், பிரபு என்றால் இறைவன் அல்லது தலைவர் என்றும் பொருள்படும். ஸ்ரீ ராதா மற்றும் கிருஷ்ணரின் அன்பு லீலைகள் இறைவனின் அக ஆனந்த சக்தியின் தெய்வீக வெளிப்பாடுகளாகும். ராதையும் கிருஷ்ணரும் தங்கள் இயல்பில் ஒருவரே என்றாலும் அவர்கள் நித்தியமாக தங்களை பிரித்து கொண்டனர். இப்போது அந்த இரு தெய்வீக அடையாளங்களும் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யரின் வடிவில் மீண்டும் ஒன்றிணைந்துள்ளன. கிருஷ்ணராக இருந்த போதிலும் ஸ்ரீமதி ராதா ராணியின் உணர்வையும் நிறத்தையும் தம்மில் வெளிப்படுத்திய அவருக்கு நான் வணக்கம் செலுத்துகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜேஸ்வரி ராதிகா மாதாஜி அடுத்த பேர். நான் படிக்கிறேன். அடுத்து துர்கா தேவி மாதாஜி படிங்க. படிக்கிறேன்னா பரவாயில்ல, அடுத்தவங்க படிப்பாங்க, சொல்லிடுங்க. ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஓகே மாதாஜி படிங்க மாதாஜி. சைத்தன்ய மகாபிரபுவை பற்றி. ராதாராணியின் அன்பின் மகிமையும் அவருடைய அன்பின் மூலம் அவள் மட்டுமே அனுபவிக்கும் கிருஷ்ணரின் அற்புதமான குணங்களையும் அவருடைய அன்பின் இனிமையான உணரும் போது அவள் அனுபவிக்கும் ஆனந்தத்தையும் அறிந்து கொள்ள விரும்பிய பரமபுருஷரான ஹரி ராதாராணியின் உணர்வுகளால் நிறைந்து ஸ்ரீமதி சச்சிதேவியின் கருவிலிருந்து கடலிலிருந்து சந்திரன் தோன்றியது போல மகாபிரபு அவருடைய அனைத்து பக்தர்களுக்கும் சக்தியின் ஆதாரமாக இருக்கிறார். அவர் மகாவதான் யாவதாரம், அதாவது இறைவனின் மிகவும் கருணை மிக்க அவதாரம். வீழ்ச்சியடைந்த உயிர்களின் குற்றங்களை அவர் கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை முழுமையாக பயன்பெற முதலில் நீ சைத்தன்ய மகாபிரபுவின் சரணத்தை அடைய வேண்டும். ஸ்க்ரோல் பண்ணுங்க. நித்யானந்த படிச்சிருவா. நித்யானந்த ஒரு 3 பிரபு 1474 ஆண்டு இன்றைய மேற்கு வங்காளத்தில் உள்ள ஏகசக்கரா என்ற சிறிய கிராமத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஹடை ஓஜா என்றும் தாய் பத்மாவதி ஆகியோர் மிதிலையை சேர்ந்த பக்தியுள்ள பிராமணர்கள். நித்யானந்தர் நிதாய் என்று அழைக்கப்படுகிறார். வங்காளத்தின் கௌடிய வைஷ்ணவ மரபில் முக்கியமான ஆன்மீக பெருமக்களில் ஒருவராக திகழ்ந்தார். நிதாய் சைத்தன்ய மகாபிரபுவின் நண்பரும் சீடரும் ஆவார். இருவரும் கௌரநிதாய் அல்லது நிமாய் நிதாய் என்று இணைத்து குறிப்பிடப்படுகின்றனர். துர்கா மாதாஜி, துர்கா தேவி ஜெய காமத் மாதாஜி. அடுத்தது தியாஷ். யாரு தியாஷ்? துர்கா தேவி மாதாஜி படிக்கிறீங்களா இல்ல வேறவங்கள படிக்க சொல்லிட்டாங்களா? தியாஷ் படிக்கல. ஓகே. ராஜலட்சுமி மாதாஜி படிக்கிறோம் மாதாஜி. பிரபு லைனா கூட்டிட்டு வரேன் பிரபு. பேரு அல்ப படிக்கலாம், அவங்க படிக்கலாம். ராஜலட்சுமி மாதாஜி படிச்சிட்டீங்க இல்லையா? ராஜலட்சுமி மாதாஜி படிச்சிட்டாங்க. ரஞ்சினி பாண்டியன். ரஞ்சினி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்க மாதாஜி. படிங்க மாதாஜி. எதில் படிக்க மாதாஜி? அவர் பிறந்த இடம் கர்பசா என்ற கோயிலால் நினைவு கூறப்படுகிறது. இன்றும் ஏராளமான யாத்திரிகர்கள் அங்கு வருகின்றனர். பக்தர்களின் புரிதலின்படி நித்யானந்த பிரபுவே கிருஷ்ணரின் முதல் விரிவாக்கமான பலராமர் ஆவார். சைத்தன்ய பாகவதத்தின் ஆசிரியரான பிருந்தாவன தாஸ் தாகூர் இவ்வாறு பிரார்த்திக்கிறார். ரோல் பண்ண மாதாஜி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை விட நித்யானந்த பிரபு இன்னும் அதிக கருணை உடையவர். பாவ செயல்களில் ஈடுபட்ட ஜெய்காய் மற்றும் மாதாய் ஆகியோரால் நிதாய் மண்பானையால் தலையில் தாக்கப்பட்ட பொழுது அந்த இருவரையும் கொல்வதை தடுக்க சைத்தன்ய மகாபிரபுவை அவர் வேண்டினார். அவர்களின்
உயிரை காப்பாற்றுமாறு அவர் இறைவிடம் மன்றாடினார். ஏனெனில் தவறு செய்பவர்களை அழிப்பதற்கு பதிலாக அவர்களுக்குள் இருக்கும் அசுர குணங்களை அழித்து பக்தர்களாக மாற்றுவதே அவருடைய நோக்கமாக இருந்தது. அந்த அசுர சகோதரர்கள் தங்கள் பாவச் செயல்களை விட்டுவிட்டு தங்கள் தீய பழக்கங்களை கிருஷ்ண உணர்விலுள்ள வாழ்க்கையாக மாற்றினால் அவர்களை மன்னிக்கலாம் என்று இறைவன் ஒப்புக்கொண்டார். அவருடைய வேண்டுகோளின்படி மகாபிரபு அந்த சகோதரர்களை மன்னித்தார். இந்த கருணையால் அவர்கள் சைத்தன்ய மகாபிரபுவின் பாதங்களில் விழுந்து உடனடியாக ஸ்ரீ நித்யானந்த உடனடியாக அது வரைக்கும் தான் மாதாஜி தங்கள் சரணடைந்தனர். உடனடியாக பக்தியுடன் தங்கள் வாழ்க்கையை அவரிடம் சரணாகதி செய்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது போன வாரம் பார்க்கல இல்லைங்களா? அது வரைக்கும் தான் பார்த்தோம். நித்யானந்த பிரபு பார்த்தோமா போன வாரம்? இல்ல, இந்த ஜகாய் மதை இப்பதான் பாக்குறோம். இது யாருக்கு இந்த இது தெரியும்? யார் சொல்றீங்க? இத ஆல்ரெடி அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இத சீனியர் டிவோட்டிஸ் ஜகாய் மதாய் கதை யாருக்கு தெரியும்? தெரிஞ்சவங்க ஹரே சொல்லலாம். கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க பிரபு. படிக்கல, நீங்க சொல்லுங்க. நித்யானந்த தாசான பிரபு பிரபு சொல்லுங்க. ராம்தாஸ் ஹரிநாம தாக்கூரும் நித்யானந்த பிரபுவும் வீடு வீடா போய் நமஸ்காரம் பண்ணுவாங்க. பண்ணிட்டு இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லுன்னு எல்லாருக்கும் நமஸ்காரம், ஒவ்வொரு வீட்டுல போய் நமஸ்காரம் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப இவங்களோட நோக்கமே என்னன்னா, பேர நமஸ்காரம் பண்ணாதான் நாமத்தை ஒரு தடவை சொல்லுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றப்ப, இப்போ இவங்க ஜகாய் மாதா வீட்டுக்கு போனா இவங்க கல்லு குடிச்சிட்டு இருக்காங்க. இவர் அந்த அந்த சட்டியாலே ஒரு தள்ளி அடிச்சு ரத்தம் வந்து எடுத்து இந்த மாதிரி பேருன்னு சொல்லணும் சொல்லாம ஹரிநாம சொல்லாம அடிச்சதுனால ரத்தம் வந்து எதுல அடிச்சிட்டாங்க? அந்த கல்லு பானையினாலே அடிச்சிட்டாங்க. கல்லு குடிச்சிருந்தாங்க. மொந்த அதுலயே அடிச்சதுனால ரத்தம் வந்து யார் அடிச்சிட்டாங்க? நித்யானந்த பிரபுவ அடிச்சோடனே தலையில அடிச்ச ரத்தம் வந்த உடனே இதை கேட்ட உடனே சைத்தன்ய பிரபு கோவம் வந்துட்டு அவர் கொன்னு உள்ளாங்கிற மாதிரி பேசின உடனே அவர் சொல்றாரு, நீங்க வந்து கருணை உள்ளவன், கருணையோட உள்ளவங்க, நீங்க இதுக்கோசம் தானே வந்திருக்கீங்க உலகத்துக்கு, நீங்க அந்த பாவம்லாம் பண்ண வேண்டாம், அவனை மன்னிச்சு விட்டுடலாம், அவனோட குணங்களை மாத்தி விட்டு அவன் பக்தனை ஆயிடுவான்னு சொல்லிட்டு அவன் மன்னிச்சு விட சொன்னாரு. ஏன்னா இவ்வளவு அடி வாங்கிட்டு இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு பெரிய விஷயமா இருந்தது ஆக்சுவலாவே. சோ அவரை கடைசியில மன்னிச்சு விட்டாங்க, அவன் நல்லவங்களா மாறிட்டாங்கிறது தான் நான் கேள்விப்பட்டது. இதுதான் கதை. வெரி குட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்றீங்க. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மாதாஜி ஆக்சுவலி மன்னிச்சு விட்டாங்கன்றதை விட நம்ம இவ்வளவு பண்ணி கூட அவங்க வந்து நம்மள மன்னிச்சுட்டாங்களேன்னு மனம் மாறி திருந்திருக்காங்க. அவங்க ஒரு பக்கமா இருந்தாலும் இவங்களும் மனசு திருந்திருக்கு. மனதை அவங்க திருந்திட்டாங்க. இதுல என்னன்னா, அங்க அந்த போதை, கல்லு குடிச்ச போதை தலைக்கு ஏறி இது என்ன முக்கியமானதுன்னா, சைத்தன்ய மகாபிரபு வந்து ரொம்ப கருணையானவர் தான். ஆனா பகவான் வந்து எப்படி தெரியுங்களா? பகவானையே திட்டினாலும் அவரையே அடிச்சா கூட பொறுத்துக்குவாங்க. அவர் கீழே அவருக்கு வேண்டியப்பட்டவங்களை, அவருடைய பக்தர்களை நம்ம நிந்திச்சாலோ இல்ல இந்த மாதிரி பண்ணாலோ பகவான் பொறுக்கவே மாட்டாரு. நாம பக்தர்கள்ட்ட பழகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பழகும்போது இல்ல, சாரி, பக்தர்களை பத்தி நம்ம ஏதாவது ஒரு பேசும்போது குறை சொல்லக்கூடாது, அவங்க குற்றம் குறைகளை காணக்கூடாது. உடல் ரீதியா குறை இருக்கும். உடல் ரீதியா இருக்கிற குறையெல்லாம் நம்ம வந்து சொல்லவே கூடாது. உடல் ரீதியா இருக்க குறைகளை வந்து நாம சொல்லக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிங்க. யார் படிக்கிறீங்க? ஜானகிராமன் பிரபு படிங்க. அடுத்து ஷர்மிளா படிங்க. ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாழ்வரும் முழுங்கால் வரை நீண்ட கரங்களை கொண்ட ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு மற்றும் நித்யானந்த பிரபுவுக்கு நான் மரியாதையுடன் வணக்கம் செலுத்துகிறேன். அவர்கள் பொன்னிறமான தெய்வீக திருமேனியை கொண்டவர்கள். இறைவனின் புனித நாமங்களை பொதுவாக கூட்டாக பாடும் முறையை அவர் தொடங்கி வைத்தது. அவர்களின் கண்கள் தாமரை இதழ்களை போன்றவை. அவள் அனைத்து உலகங்களையும் காப்பவர்கள், பிராமணர்களில் சிறந்தவர்கள், இக்காலத்திற்கான தர்ம கொள்கைகளின் பாதுகாவலர்கள். அவர்கள் உலக மக்களுக்கு மகிழ்ச்சியை அளிப்பவர்களும் மிகவும் கருணை மிக்க அவதாரமும் ஆவார். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் மூவ் பண்ணுங்க.
ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியார் பிரபு 1434 ஆண்டு வங்காள நவ கிராமத்தில் ஸ்ரீ குபேர பண்டிதர் மற்றும் ஸ்ரீமதி நாபாதேவி மகனாக பிறந்தார். அவர்கள் முதலில் ஸ்ரீஹட்டா அருகில் உள்ள நவ கிராமத்தில் வசித்து வந்தனர். பின்னர் கங்கை நதிக்கரையில் உள்ள சாந்திபூருக்கு குடிபெயர்ந்தனர். கௌடிய வைஷ்ணவ இயக்கத்தை நிறுவிய சைதன்ய மகாபிரபுவின் துணைவராகவும் ஹரிதாஸ் தாக்கூரின் குருவாகவும் அத்வைத ஆச்சாரியர் இருந்தார். அத்வைதம் என்றால் இருமையற்றது என்று பொருள். ஏனெனில் அவர் பரம இறைவனிடமிருந்து வேறுபட்டதல்ல. ஆச்சாரியர் என்பது கிருஷ்ண உணர்வை பரப்புவர் என்று பொருள்படும். அத்வைதர் மகாவிஷ்ணுவின் அம்சம். மாயையின் செயல்பாடுகளின் மூலம் பிரபஞ்சத்தை படைப்பதே அவருடைய முக்கிய பணி. ஹரே கிருஷ்ண மாதே. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்போ இது யார் என்னன்னு பார்த்தீங்களா? சைத்தன்ய மகாபிரபு வந்து பகவான் கிருஷ்ணனுடைய அவதாரம். நித்யானந்த பிரபு வந்து பலராமனுடைய அவதாரம். இங்கே அத்வைத ஆச்சாரியர் யாருடைய அவதாரம்? அவர் விஷ்ணு தத்துவம். கதாதர் ராதாராணி, ஸ்ரீவாசாதிங்கிறது நாரதர். பார்க்கலாம். அடுத்து யார் படிக்கிறேன்? ஜானராமன் பிரபு. அடுத்து யார் சொன்னேன் நான்? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ரஞ்சனி பண்பு. சர்மிளா படிங்க. சர்மிளா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து செல்லகுமார் பிரபு. சர்மிளா படிங்கம்மா. அத்வைத கோசாயியே தமது சாலக்கிராம சிலா கிருஷ்ண விக்கிரகத்திற்கு நீரும் துளசி இலைகளையும் அர்ப்பணித்து இறைவன் அவதரிக்க வேண்டும் என்று உரத்த குரலில் வேண்டினார். ஹரியான பரம இறைவனிடமிருந்து அவர் வேறுபட்டவர் அல்ல என்பதால் அத்வைதர் என்றும் கிருஷ்ண உணர்வை பரப்புவதால் ஆச்சாரியர் என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் இறைவனும் இறைவனின் பக்தரின் அவதாரம் ஆவார். எனவே நான் அவருடைய சரணத்தை அடைகிறேன். ஹரே கிருஷ்ணா. பாருங்க எப்படி பகவான்லேருந்து அவர் அவரும் வேறுபட்டவர் கிடையாது. அத்வைதர். அவர் கிருஷ்ண உணர்வு பரப்பதுனால ஆச்சாரியார், அத்வைத ஆச்சாரியார். அவர் பகவானையும் இறைவனும் ஆவார். விஷ்ணு தத்துவம். இறைவன் பக்தரின் அவதாரமும் அவர் அவதாரம். பக்தாவரம் பக்த சொரூபம் நம்ம சொல்லுவோம். பாகவதம் படிக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய பிரணிதி படிக்கும்போது ஸ்ரீமத் பாகவத்துக்கு சொல்லுவோம். சைத்தன்ய சரிதாமிரதம் படிக்கும்போது அதனுடைய பிரணிதியில் பக்தாவதாரம் பக்த சொரூபம்னு படிப்போம். இதில் வந்து போன ஸ்லைடில் பார்த்தோம் இல்லைங்களா? வரவே மாட்டேங்குது கிருஷ்ணா. ஓகே. அவர் யாரு? கதாதர் பண்டிட்டு இவர் ஹரிதாஸ் தாக்கூரோட குரு. ஹரிதாஸ் தாக்கூரோட குருன்னு சொல்லி போட்டிருந்ததுல ஹரிதாஸ் தாக்கூரோட குரு. ஹரிதாஸ் தாக்கூர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். யார்? ஜானகி வேணாம், தனியாக ஒருத்தர் கேட்கக்கூடாது. ஹரிதாஸ் தாக்கூர் யாரு சொல்லுங்க. அவர் ஒரு மாதாஜி டெய்லி அவர் ஆக்சுவலா முஸ்லீமா இருந்திருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி கிருஷ்ண பக்தி இருந்ததுனால அவர் கிருஷ்ண பக்தியில பண்ண ஆரம்பிச்சதுனால டெய்லி 3 லட்சம் தடவை ஹரிநாம ஜபம் பண்றதுனால அவருக்கு வந்து இந்த பெரிய ஒரு நம்ம சைத்தன்ய பிரபு மாத்திட்டாரு. முஸ்லிமா இருந்து கிருஷ்ண மயக்கத்தை வந்துட்டாரு. ஆக்சுவலா அவர் வந்துட்டு முஸ்லிமா இருந்தவர் சனாதன தர்மத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அந்த காலத்துல நினைச்சு பாருங்க, அந்த காலத்துல ஒரு முஸ்லிமா இருக்கிறவங்க இப்ப யாரையுமே நீங்க பார்க்க முடியாது. நம்மள மாதிரி சனாதன தர்மத்தை பின்பற்றவங்க கூட வேற ஒரு மதத்துக்கு போயிடுவாங்க. பட் வேற மதத்துல இருக்கவங்க இங்க வர்றது ரொம்ப அரிது. அதுலயும் இப்பதான் கிருஷ்ண உணர்வு பரப்புறதுக்கு பண்ணுங்க. செல்லகுமார் பிரபு கோஹோஸ்ட் அவங்களுக்கு கொஞ்சம் மீட் பண்ணுங்க. அவர் வந்துட்டு ஹரிநாமம் சொல்லி அவருடைய நாக்குல தழும்பு வந்து பாத்துக்கீங்க. நம்மளாம் ஏதாவது சாப்பிட்டா புண்ணுக்கிட்டு வந்துடும். அவரு பகவான் நாமத்தை உச்சரித்து நாக்குல தழும்பு. ஒரு நாளைக்கு பாருங்க, பிரபு சொன்னாங்க 3 லட்சம் தடவை பகவானுடைய நாமத்தை உச்சரிப்பார். இது இப்போ அத்வைத கோசாய் என்ன அத்வைதர் என்ன செய்தாரு? சாலக்கிராம சிலையில கிருஷ்ணரை வச்சு நீரும் துளசி இலையை வச்சு அர்ச்சனை பண்ணாரு.
அர்ச்சனை பண்ணி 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 பகவான் அவதரிக்க வேண்டும், பகவான் அவதரிக்க வேண்டும் சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி பூஜை பண்ணி அப்புறம்தான் பகவான் வந்து அவதரிச்சார். கதாதர பண்டிதர். அடுத்து அடுத்து யார் படிக்கிறீங்க? இப்போ ஒரு ஸ்லைடு படிச்சீங்கன்னா ஆளுக்கு 2 ஸ்லைடு முடிச்சு படிங்க படிங்க பிரபு. கதாதர பண்டிதர். கதாதர பண்டிதர் பண்டித படிங்க பிரபு. கோஸ்வாமி என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் சைத்தன்ய மகாபிரபுவின் நெருங்கிய துணைவராக இருந்தார். கதாதர பண்டித் கோஸ்வாமி ஆகிய இளைஞராகவும் நியாய சாஸ்திரத்தில் தேர்ச்சி பெற்ற மாணவராகவும் சைத்தன்ய மகாபிரபுவின் நெருங்கிய சீடர்களில் வட்டாரம் உயர்ந்த ஒரே நிமிஷம். ஃபர்ஸ்டே உங்களை படிக்க கூப்பிட்ட பிரபு. எங்க போயிருந்தீங்க? மாதாஜியா பிரபுஜான்னு தெரியல, புதுசா வந்திருக்கீங்களே. படிங்க, பிரணதி வாசிங்கன்னு சொல்றதுக்கு கூப்பிட்டேன். படிங்க. மாதாஜி. சுபஸ்ரீமா, ஹரே கிருஷ்ணாமா. நெருங்கிய சீடர்களில் வட்டாரத்தில் உயர்ந்த இடம் பெற்றவராகவும் விவரிக்கப்படுகிறார். சைத்தன்ய மகாபிரபு தனிப்பட்ட முறையில் கதாதர பண்டித கோஸ்வாமிக்கு வழிபடுவதற்காக விக்கிரகத்தையும் ஸ்ரீமத் பாகவத்தையும் போதிக்கும் பொறுப்பை வழங்கினார். அவருடைய குரு பண்டிதராக வித்யாநிதி பண்டித கோஸ்வாமி புகார்ப கோஸ்வாமிக்கு தீட்சை அளித்தார். புகார்ப கோஸ்வாமிகளிடம் ஆதர பரிவாரத்தின் ஒரு மரபு தோன்றியது. ஹரே கிருஷ்ணா பிரபு. கதாதர் பண்டிட் யாரு? கதாதர் பண்டிட் வந்து ராதா ராணி. கதாதர பண்டிட் வந்து பண்டித கோஸ்வாமி அப்படின்னு அழைக்கிறாங்க. யார் இவரு? சைத்தன்ய மகாபிரபுவோட ரொம்ப நெருங்கிய துணைவர். அவர் எப்படி இருந்தார்? கதாதர் பண்டித கோஸ்வாமின்னா அழகிய இளைஞராக இருந்தாரு. இந்த நியாய சாஸ்திரத்துல ரொம்ப தேர்ச்சி பெற்ற மாணவராக இருந்தாரு. இங்க அவங்களுடைய அந்த குழுவிலேயே உயர்ந்த இடம் பெற்றவராக இருந்தாரு. அந்த சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணார்னா, தனிப்பட்ட முறையில கதாதர பண்டித கோஸ்வாமிக்கு வந்து அவர் வழிபடணும்னு சொல்லிட்டு விக்கிரகத்தை கொடுத்தாரு. ஸ்ரீமத் பாகவதத்தை போதிக்கிறார், அடுத்தவங்களுக்கு பிரச்சாரம் பண்ற ஒரு பொறுப்பையும் கொடுத்தாரு. அவருடைய குரு யாரு? புண்டரீக வித்யாநிதி பண்டித கோஸ்வாமி. பூகர்ப கோஸ்வாமிக்கு தீட்சை கொடுக்க. தீட்சை யார் கொடுத்தாருன்னா பூகர்ப கோஸ்வாமி. பூகர்ப கோஸ்வாமியிலிருந்து கதாதார பரிவாரத்தோட அவங்க மூலமா ஒரு மரபு தோண்டியது. கிருஷ்ணா. அடுத்து யார் வாசிக்கல? செல்லகுமார் பிரபு, விஷ்ணுஸ்ரீ, அப்படி இல்லைன்னா விக்னேஷ் பாபு வந்துருக்கிறாரு. செல்லகுமார் பிரபு, சுபஸ்ரீ படிமா. சுபஸ்ரீ அப்புறம் விக்னேஷ் பாபு படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ கதாதர பண்டிதர் முன்பு விருந்தாவனேஸ்வரி என்று அறியப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆனந்த சக்தி இப்போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் லீலைகளில் ஸ்ரீ கதாதர பண்டிதரின் வடிவில் வெளிப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஸ்வரூப தாமோதர கோஸ்வாமி கூறுவதன்படி கிருஷ்ணரின் ஆனந்த சக்தியான லக்ஷ்மியின் வடிவில் அவள் முன்பு சியாம சுந்தரருக்கு மிகவும் பிரியமானவளாக இருந்தாள். அதே சியாம சுந்தர வல்லவா இப்போது கதாதர பண்டிதராக இருக்கிறார். முன்பு லலிதா சகியாக இருந்தபோது அவள் எப்போதும் ஸ்ரீமதி ராதா ராணிக்கு அர்ப்பணிப்புடன் இருந்தாள். கதாதர கோஸ்வாமி ஒரு பரிபூர்ண
பிராமண ஆன்மீக குருவின் பிரதிநிதி. அவர் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆனந்த சக்தியான ஸ்ரீமதி ராதாராணி. அவர் ஒரு சிறந்த அறிஞர். கதாதர பண்டிதர் ஒரே நேரத்தில் ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் லலிதா சக்தியின் அவதாரமாகவும் கருதப்படுகிறார். கதாதரர் பக்தி சக்தியின் அவதாரமும் உள் சக்தியான சக்தி தத்துவத்தின் பிரதிநிதியும் விஷ்ணு தத்துவத்தின் அந்தரங்க வழிபாட்டாளரும் ஆவார். இந்த அவதாரத்தில் ராதாராணி தமது இறைவனுடன் நெருங்கிய துணையாக இருந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் லீலைகளையும் மகிமைகளையும் பரப்ப உதவினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு கிருஷ்ணமூர்த்தி பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்கள் இதை விளக்குங்கள். நீங்க எல்லாம் டீச்சர், நீங்க எல்லாம் ஆசிரியர், விளக்குங்க பிரபு. விளக்கம் இதெல்லாம் நீங்க ஆல்ரெடி ரொம்ப நாளா இதெல்லாம் கிளாஸ் எல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க. அதனாலதான் அந்த பொறுப்பு உங்களுக்கு கொடுக்குறேன். முன்பு விருந்தாவனேஸ்வரி என்று அறியப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆனந்த சக்தி. ஆக்சுவலா இது இந்த கதாதருக்கு அது நம்ம ராதாராணியோட ராதாராணி சைத்தன்ய மகாபிரபுவின் லீலைகளின் ஸ்ரீ கதாதர பண்டிதரின் வடிவில் வெளிப்பட்டுள்ளது. ஸ்ரீரூப தாமோதர கோஸ்வாமியின் கூறுவதன்படி கிருஷ்ணரின் ஆனந்த சக்தியான லக்ஷ்மியின் வடிவில் அவர் முன்பு சியாமசுந்தருக்கு மிகவும் பிரியமானவளாக இருந்தாள். அதே சியாமசுந்தர வல்லப இப்போது கதாதர பண்டிதாக மாறியிருக்கிறார் சொல்றாங்க. முன்பு லலிதா சகியாக இருந்த போது அவள் எப்போதும் ஸ்ரீமதி ராதாராணிக்கு அர்ப்பணிப்பு பண்ணியிருந்திருக்காங்க. அந்த அர்ப்பணிப்பு பண்ணியிருந்திருக்காங்க போல. கதாதர கோஸ்வாமி ஒரு பரிபூர்ண பிராமண ஆன்மீக குருவின் பிரதிநிதி. அவர் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆனந்த சக்தியான ஸ்ரீமதி ராதாராணி அவர் ஒரு சிறந்த அறிஞர். கதாதர பண்டிதர் ஒரே நேரத்தில் ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் லலிதா சகியின் அவதாரமும் கருதப்படுகிறார் சொல்லப்படுகிறது. கதாதரர் பக்தி சக்தியின் அவதாரமும் உள் சக்தியான சக்தி தத்துவத்தின் பிரதிநிதியாகவும் விஷ்ணு தத்துவத்தின் அந்தரங்கமாக வழிபாட்டாளரும் அவர். ராதாராணி ஸ்வரூபம் தானே பேசிக்கலாவே. கிருஷ்ண ராதாராணி ஸ்வரூபம் மாதிரி சைத்தன்ய பிரபு கிருஷ்ணரா கிருஷ்ணரா சைத்தன்ய பிரபு வந்திருக்காரு. ராதாராணி இந்த வடிவத்துல வந்திருக்காங்கிறது நமக்கு புரியுது. இந்த அவதாரத்தில் ராதாராணி தமது இறைவனுடன் நெருங்கி துணையாக இருந்து சைத்தன்ய மகாபிரபு லீலைகளையும் மகிமைகளையும் பரப்ப உதவினாருங்கிறது தெரியுது இருந்து. ஹரே கிருஷ்ணா. முக்கியமா தெரிஞ்சுக்கிறது என்னன்னா பிரபு, நீங்க படிக்கணும் இல்லையா, அதனால உங்களுக்கு படிக்க வச்சுட்டு அப்படியே கதாதார பண்ணிட்டா வந்தது ராதாராணி தான். இதுல என்ன ராதாராணி என்னன்னா பகவானோட இன்டர்னல் பொட்டன்சி, அந்தரங்க சக்தி, ஆனந்த சக்தி, ஹலாதினி சக்தி ராதாராணி. அவங்க தான் இப்போ கதாதரா வந்திருக்கிறாங்க. இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஸ்ரீமதி ராதாராணி அந்த லலிதா சகி அவரோட அவதாரமா மொத்தமும் அவரோட அவதாரமா தான் இவரு அவதரிச்சிருக்கிறாரு, அவதாரம் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் சொல்றாங்க. அடுத்து யார் சொன்ன? நீங்க எல்லாரும் ஒரு டைம் மாயாப்பூர் போகணும். 18 பேர் இருக்கிறீங்க. மாயாப்பூருக்கு எத்தனை பேர் போயிருக்கிறீங்க டிவோட்டீஸ்? மாயாப்பூருக்கு யாருன்னா போயிருக்கிறீங்களா? நான் போயிட்டு வந்துட்டேன் மாதாஜி. ஹரிபோல் பிரபு, போயிட்டு வந்துட்டீங்க. தீட்சை வாங்கல இன்னும். பகவானுடைய பிறந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க. கொஞ்சம் தீட்சை வாங்க பிரபு சீக்கிரமா. பகவான் நாலேஜ் கொடுத்துருக்கிறாரு. வேற யார் போயிருக்கீங்க டிவோட்டீஸ்? யாரும் போனது இல்லைங்களா? தயவு செய்து வாழ்நாள்ல ஒரே ஒரு முறை நீங்க மாயாப்பூருக்கு போயிட்டு வாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புவனேஸ்வரி மாதாஜி. ஓ ஹரே கிருஷ்ணா. நீங்க போல என்ன நீங்க போயிருப்பீங்களே? போயிடுச்சு. 3 வாட்டி பரிக்கிரமாவே ஆயிடுச்சு. வெரி குட். பரிக்கிரமா போகணும். நம்மள என்னால போக முடியல. பரிக்கிரமா போய் அங்க போக பகவான் அவதரிச்ச இடம். அங்க இது எதுக்கு சொல்றேன்னா, அங்க சைத்தன்ய நிறைய கோயில் கூட்டி போவாங்க. சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபு இருக்கிறாங்க. அங்க 24 மணி நேரமும் அந்த இடத்து பேர் என்னங்க மாதாஜி? நினைப்பிருந்தா சொல்லுங்க. தாசானி பிரபு அப்படி பிறந்த இடம். அவர் பிறந்த இடம் 24 hours அவர் ஜெபம் பண்றாங்க மாதாஜி. ஆமா. அங்க பாடுங்களா அந்த கௌரி பாடணும், இல்லாட்டி ஓடிடுவாங்களாம் அவங்க. அதான் 24 hours அங்க பஜனை பண்ணிட்டு இருக்காங்க போட்டிருக்காமா. அங்க பஜனை குடியில 24 மணி நேரம் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் பஜனை குடில் இருக்குது கோயில்ல. இது இங்க இன்னொரு கோயில்ல பகவான் அவதாரம் பண்ண இடம்.
அங்க என்னன்னா எப்பவுமே ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் நடனம் ஆடிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி அவங்க அங்கிருந்து ஓடிடுவாங்க. அவங்களை உட்கார வைக்கிறதுக்கோசரம் போற பக்தர்கள் எல்லாருமே ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் பாடி, வயசுலாம் வித்தியாசமே இல்லைங்க. எப்போ 2 கால் எப்போ நடக்க ஆரம்பிக்குதோ குழந்தையா, இல்ல உட்காந்துட்டே கூட குழந்தைங்களே ஆடுது. எப்ப இந்த கை கால் என்ன கஷ்டமான இதா சொல்லுங்க. தன்னை மறந்து எல்லாருமே தன்னை மறந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துக்கு நடனம் ஆடுறாங்க. அதெல்லாம் போகணும் கண்டிப்பா. தயவு செய்து நம்ம கோயில்ல இஸ்கான் மங்களூர்ல கண்டிப்பா கூட்டி போவாங்க. எல்லாரும் போலாம் வாங்க. அடுத்து இன்னும் யார் படிக்கல? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் யார் படிக்கல? படிக்காதவங்க இருப்பீங்களே புதுசா வந்தவங்க. விக்னேஷ் பாபு பிரபு, விக்னேஷ் பாபு பிரபு ஹரே கிருஷ்ணா. பாவம். சர்மிளாமா படிச்சிட்டீங்களா? குமார் பிரபு படிங்க. இன்னும் படிக்கல அவரு. கேலாக்சி நீ படிக்கிறவங்க ரெடியா இருக்கவங்க விட்டுட்டு நான் படிக்காதவங்க கேட்டுட்டு இருக்கிறேன். பவானி மாமா திரும்ப ஆரம்பிங்கம்மா. பவானி படிங்க. அடுத்து சினி படிங்க. புவனேஸ்வரி மாதாஜி படிங்க. ஏன்னா அவங்க இன்னும் படிக்கல. அங்க படிச்சாட்டி பவானி படிங்க, சினி படிங்க. மாதாஜி எல்லாம் யாருக்கு படிக்கணும் கையை தூக்கி சொல்லிடுங்க. உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆமா கை தூக்கிருங்க எல்லாரும் பேசாம. பெஸ்ட். ஆமா படிக்காதவங்க எது கேட்டுட்டு பாருங்க. தாசன் பிரபலம் படிக்கிறேன் அவ்வளவுதான் இருக்காங்க. ஓகே. சர்மிளா சர்மிளா படிக்கிற போட்டிருக்காங்க பிரபு. இன்னும் 3 பேர். சர்மிளா அவங்க இன்னும் படிக்கலன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரும் பாக்குறோம். சர்மிளா சினி சர்மிளா. ஓகே. தாசன் ஸ்ரீவாச தாக்கூர் சைத்தன்ய மகாபிரபுவின் நெருங்கிய துணைவரும் பஞ்ச தத்துவத்தின் உறுப்பினரும் ஆவார். ஸ்ரீவாச தாக்கூர் இறைவனின் தூய பக்தரின் அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் ஜீவ தத்துவத்தை சேர்ந்தவர். தூய்மையான கலப்படமற்ற அனைத்து பக்தர்களுக்கும் தலைவராக இருக்கிறார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுக்கும் ஸ்ரீ நித்யானந்தருக்கும் எல்லா புகழும் உண்டாகட்டும். அத்வைத பிரபுவுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டும். ஸ்ரீவாசரை தலைவராக கொண்ட சைத்தன்ய மகாபிரபுவின் பக்தர்களுக்கும் எல்லா புகழும் உண்டாகட்டும். ஸ்ரீவாச தாக்கூர் போன்ற தமது பக்தர்களை வீரர்களாக கொண்டு இந்த இரு தலைவர்களும் இறைவனின் புனித நாமத்தை பாடிக்கொண்டு எல்லா இடங்களிலும் செல்கின்றனர். ஸ்ரீவாசரை தலைவராக கொண்ட பக்தர்கள் அவருடைய சிறிய அங்கங்களாக கருதப்படுகிறார்கள். அவர்கள் அவருடைய கைகள், முகம், கண்கள், சக்கரம் மற்றும் பிற ஆயுதங்களை போன்றவர்கள். ஸ்ரீவாசர், ஹரிதாசர், ராமதாசர், கதாதரர், முராரி, முகுந்தர், சந்திரசேகரர் மற்றும் வக்ரேஸ்வரர் அனைவரும் புகழ் பெற்றவர்களும் சிறந்த அறிஞர்களும் ஆவார். ஆனால் சைத்தன்ய மகாபிரபுவுக்கு சேவை செய்வதான உணர்வு அவர்களை பரவசத்தில் ஆழ்த்துகிறது. இறைவனின் எல்லை நிலை சக்தி ஸ்ரீவாச தாக்கூர் ஆவார். எல்லை நிலை சக்தி. இப்ப பாருங்கம்மா. ஸ்ரீவாஸ் தாக்கூரை தலைவராக கொண்ட எண்ணற்ற தூய பக்தர்கள் கலப்படமற்ற பக்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன புரிஞ்சது? யாருக்கு என்ன புரிதல் இருக்கிறது? ஒரு 2 இதும் ஒருத்தர் சொல்லுங்க. 3 வரி 3 வரி 6 வரி இருக்குது. யார் சொல்றீங்க? சினிமாதை சொல்றீங்களாமா? படிச்சு அப்படியே சொல்லுங்க. உங்களுக்கு புரிதல் தான் நான் கேட்கறது. இப்போ விளக்க சொல்ல உங்களுடைய புரிதல். இப்போ சொன்னார் பாருங்க நம்ம கிருஷ்ணமூர்த்தி பிரபு. அது போல யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்ரீவாச தாக்கூர் ஒரு பக்த அவதாரமா சொல்றாங்க. அவரு ஜீவ தத்துவத்துல இருக்காரு. ரொம்ப பியூரிஃபைடா கலப்படம் இல்லாம எல்லா பக்தர்களுக்கும் தலைவரா இருக்காரு. சோ அவர் ஒரு பக்தரோட அவதாரம் ஸ்ரீவாச தாக்கூர். அதாவது ஜீவ தத்துவத்துல இருக்காரு. கலப்படம் இல்லாம தூய்மையா இருக்காரு. பக்தர் எல்லாருக்கும் தலைவரா இருக்காரு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுக்கும் நித்யானந்தருக்கும் எல்லா புகழும் உண்டாகட்டும். அத்வைத பிரபுவுக்கும் எல்லா புகழும் உண்டாகட்டும் சொல்றாங்க. ஸ்ரீவாசரை தலைவராக கொண்ட சைத்தன்ய பிரபு பக்தர்களுக்கும் எல்லா புகழும், அவங்க கிட்ட பக்தரா இருக்கிற எல்லாருக்கும் எல்லா புகழும் கிடைக்கட்டுன்னு நமக்கு எல்லாரும் ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
2 பேராகிராஃப் சொல்லியிருக்கேன். மேறவங்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. ஓகே, கேக்குது, நீங்க சொல்லுங்க. ஸ்ரீவாச தாக்கூர் போன்ற தமது பக்தர்களை வீரர்களாக கொண்டு இந்த ஒரு தலைவர்களும் இறைவனின் புனித நாமத்தை பாடிக்கொண்டு இறைவனின் புனித நாமத்தை பாடிக்கொண்டு எல்லா இடங்களிலும் செல்கின்றனர். அதாவது ஸ்ரீவாச தாக்கூர் போன்ற பக்தர்கள் வீரர்களாக கொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க கீர்த்தனம் பண்ண போவாங்க எல்லா இடத்துக்கும், சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்தரோட. சோ அப்படி போகும்போது இவர் ஸ்ரீவாச தாக்கூர் யாரு, நாரதர் இல்லையா, அவர் என்ன பண்றாரு, பக்தர்களை எல்லாரும் வீரர்களாக கொண்டு அப்படின்னா சக்தி வாய்ந்தவர்களை. ஏன்னா அந்த காலத்துல கீர்த்தனம் பண்ணும்போது நிறைய எதிர்ப்பு இருந்தது. சோ அந்த எதிர்ப்பை தடுக்கிறதுக்காக, ஏன்னா அந்த முஸ்லிம் இது இருந்தது, என்னது, முஸ்லிமோட சாம்ராஜ்யம் இருந்தது. சோ அதனால அங்க உள்ள வக்கீல் ஒரு முஸ்லிம். சோ அவர் இதை தடுத்தாரு, இது பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு. சோ அதுக்குதான் இங்க பக்தர்களை வீரர்களாக கொண்டு இந்த இரு தலைவர்களும் இறைவனின் புனித நாமத்தை பாடிக்கொண்டு அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபுவும் நித்யானந்தரும் இந்த நாமத்தை பாடிக்கொண்டு எல்லா இடத்துக்கும் அவங்க போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஸ்ரீவாசரை தலைவராக கொண்ட பக்தர்கள் அவருடைய சிறிய அங்கங்களாக கருதப்படுகிறார்கள். அவருடைய கைகள், முகம், கண்கள், சக்கரம் மற்றும் பிற ஆயுதங்களை போன்றவர்கள். அதாவது ஸ்ரீவாசரை தலைவராக கொண்ட பக்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவருடைய சிறிய அங்கங்களை கருதப்படுகின்ற அங்கங்களாக கருதப்படுகிறார்கள்ங்கிறார். அந்த அவரை தலைவராக கொண்ட பக்தர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவருடைய அங்கங்களை எல்லாம் அவருடைய சிறிய அங்கங்களாக, அதாவது இந்த பக்தர்கள்லாம் அவரோட ஒரு அங்கம் மாதிரி, அவர் அங்கம்னா என்ன, பார்ட்ஸ் ஆஃப் த பாடி சொல்றோம் இல்லையா, அது மாதிரி பார்ட்ஸ், அவெல்லாம் ஒரு சின்ன சின்ன பார்ட்ஸ் மாதிரி இருந்தாங்க, கருதப்படுகிறார்கள். அவருடைய கைகள், முகம், கண்கள், சக்கரம் மற்றும் பிற ஆயுதங்களை போன்றவர்கள். அவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா, ஸ்ரீவாசரோட கைகள், முகம், அப்புறம் கண்கள், சக்கரம் மற்றும் பிற ஆயுதங்களை போல அவங்க இருந்தாங்க அப்படின்னு இந்த வரியில சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா டிவோட்டீஸ்? இல்ல, முடியல. நெக்ஸ்ட் இன்னும் இருக்கு ஒண்ணு. ஸ்ரீவாசர், ஹரிதாசர், ராமதாசர். வந்துச்சா மாதாஜி? வந்தது மாதாஜி. ஸ்ரீவாசர் தாக்கூர் போன்ற தமது பக்தர்களே ஸ்ரீவாசர், ஹரிதாசர், ராமதாசர், கதாதரர், முராரி, முகுந்தர், சந்திரசேகரர் மற்றும் வக்ரேஸ்வரர் அனைவரும் புகழ் பெற்றவர்களும் சிறந்த அறிஞர்களும் ஆவார். ஆனால் சைத்தன்ய மகாபிரபுக்கு சேவை செய்வதான உணர்வு அவர்களை பரவசத்தில் அவரை ஆழ்த்துகிறது. இறைவனின் எல்லை நிலை சக்தி ஸ்ரீவாச ஸ்ரீவாச தாக்கூர் ஆவாருங்கிறார். சோ இதுல நிறைய பக்தர்களோட பேரெல்லாம் போட்டிருக்காங்க. அவங்கதான் ஸ்ரீவாச, ஹரிதாசர், ராமதாசர், கதாதரர், முராரி, அப்புறம் முகுந்தர். இவ எல்லாரும் யாருக்குன்னா சைத்தன்ய மகாபிரபுக்கும் ஸ்ரீ நித்யானந்தருக்கும் அந்த கீர்த்தனத்துல பாடும்போது கூட இருந்து இவங்க எல்லாருமே ஆடி பாடி எல்லாம் பண்ணினவங்க. அதுல ஹெட் யாருன்னா ஸ்ரீவாசரு. சோ இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் புகழ் பெற்றவர்களும் சிறந்த அறிஞர்களும் ஆவார். அவங்க எல்லாரும் என்னது வல்லுநர்களாக இருந்தாங்கிறா. இதுல அறிவிலையும் இருந்தாங்க, புகழும் அவங்களுக்கு இருந்தது அப்படிங்கிற. ஆனால் சைத்தன்ய மகாபிரபுவுக்கு சேவை செய்வதான
உணர்வு அவர்களை பரவசத்தில் ஆழ்த்துகிறது. எப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபுவுக்கு வந்து சேவை செய்யணுங்கிற அந்த மனப்பான்மை வருதோ அப்போ வந்து அவங்கள எல்லாம் என்னது பரவசத்தில், எந்த பரவசத்தில்னா அந்த பக்தி பரவச நிலை, அததான் சொல்ற பக்தி பரவச நிலையை தான் உணர்வு அவர்களை பிரேமை நிலை. ஆமா, பிரேம நிலையில சேவை செய்வதான, அதாவது சேவை செய்யும் போதே அவங்களுக்கு என்ன ஆயிடும், அந்த பிரேம பாவம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகி அந்த உணர்வு வந்து பரவசத்தில் அவர்களை பரவசத்தில் ஆழ்த்துகிறது. பரவசத்தில் ஆழ்த்துகிறதுனா அவங்களுக்கு வந்து அவங்களே தன்னை மறந்து எல்லாம் தன்னிலை மறந்து, சரியான வார்த்தை, தன்னிலை மறந்துடுறாங்க. பரவச நிலைக்கு போனா தன்னிலை மறந்துடுறது. கரெக்ட். இறைவனின் எல்லை நிலை சக்தி ஸ்ரீவாச தாக்கூர் ஆவார் அப்படிங்கிற. இதுக்கு இந்த இறைவனோட எல்லை நிலைன்னா பவுண்டரின்னு அர்த்தம். இறைவனுடைய பவுண்டரி நிலை வந்து எதுனா ஸ்ரீவாச தாக்கூர் தான் ஆவார் அப்படிங்கிற. அதான் எல்லை நிலை சக்தி, பகவானோட ஒரு சக்திக்கு எல்லை இருக்கிறதுல வந்து யார் இருக்காங்கன்னா ஸ்ரீவாச தாக்கூர் தான் அப்படிங்கிற. அப்புறம் ஸ்ரீவாச தாக்கூரை தலைவராக கொண்ட எண்ணற்ற தூய பக்தர்கள் கலப்படமற்ற பக்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். யாரெல்லாம் ஸ்ரீவாச தாக்கூருக்கு வந்து தலைவராக கொண்டு பக்தர்களாக இருக்காங்களோ அவங்க எல்லாரும் வந்து எப்படிப்பட்ட பக்தர்கள்னா தூய கலப்படமற்ற, அதாவது நம்ம இதுல சொல்லுவோம்ல சத்வ பக்தர்கள்னு, அதுதான் வந்து தூய கலப்படமற்ற பக்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் அப்படின்னு இந்த இதுல சொல்லி முடிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வரைக்கும் யார் படிக்கல? என்ன இது வரைக்கும்? நான் படிக்கல மாதாஜி. நீங்க இன்னும் படிக்கவே இல்லைங்களா? இல்லை மாதாஜி. ஓகே, அப்ப இந்த ஸ்லைடு படிச்சிருங்க. ஓகே மாதாஜி. படிங்க மாதாஜி. பஞ்சதத்துவம். இப்ப ஒரு நிமிஷம் மாதாஜி. இப்ப நம்ம பார்த்தோம், இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பஞ்ச தத்துவ மந்திரம். பஞ்ச தத்துவ மந்திரத்துல யார் என்னென்ன சொல்லுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, அவர் யாரு? சைத்தன்ய பிரபு ஹிம்செல் மாதாஜி. அவரு யார்? அவரு கிருஷ்ணாவதாரம். அதுதான் கிருஷ்ணர். பிரபு நித்யானந்தா யாரு? நித்யானந்தா வந்து பலராமர் அவதார். ஆக்சுவலி பிரபு நித்யானந்தா அவரு ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணரே. பிரபு நித்யானந்தா அண்ணா. பிரபு நித்யானந்தா வந்து பலராமரே. ஸ்ரீ அத்வைதர் யாரு? அவர் சிவ விஷ்ணு ரூபம். விஷ்ணு தத்துவம். சிவா விஷ்ணு தத்துவம். சிவா விஷ்ணு தத்துவர் யாரு? அத்வைதர். அத்வைதர். கதாதர் யாரு? கதாதர் பண்டிதர். எல்லாரும் கதாதர் கரெக்டா சொல்லிட்டீங்க. ராதாராணி மறக்கலாம். ஓகே. ஸ்ரீ வாசாதி யாரு? நாரதர் மாதாஜி. ஸ்ரீ வாசாதி வந்து நாரதர். பாருங்க, பகவான் வந்து தனியா ஒரு அவதாரம் பண்ணா எப்பயுமே பகவான் தனியா வர்றது ரொம்ப கஷ்டம். அவர் பக்தரோட குழுவோட வருவாரு. அவரோட குழுவோட தான் வருவார், தனியாவே வரமாட்டாரு பெரும்பாலும். அதே மாதிரி அந்த பக்தர்களை மகிழ்விக்கத்தான் வருவாரு. பகவான் அவதாரம் பண்றாருன்னா ஏன் கம்சனை அங்கிருந்தே அவரால் அழிக்க முடியாதா? பகவானால என்ன முடியாது? எல்லாம் முடியும். ஆனா விரதம் இருக்கிறாங்க 3 ஜென்மத்துக்கு. யாரு? தேவகி, வசுதேவர், யசோதாமா, நந்தகோபார், அவங்க எல்லாம் ஒருத்தரே தான். அவங்க விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருந்தனால இந்த ஜென்மத்தில் இப்படி அப்படின்னு வந்து அவருக்கு 2 பேரும் ஒரே நேரத்தில் இருக்கிறதுனால இந்த அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா பிறக்கணும்னு வேண்டிட்டாங்க. இந்த அப்பா அம்மாட்ட வளர்றாங்க. அதே மாதிரி அந்த பக்தர்கள் எல்லாம் அவர் பக்தருடைய சங்கம் வேணும், பக்தரை சந்தோஷப்படுத்துறோம், சாதுக்களை காப்பாத்துறேங்கிறாரு, அதர்மிகளை ஒழிக்கிறேங்கிறாரு, தர்மத்தில் இல்லைனாட்டுறாங்கிறாரு. அதுக்காக அவர் அவதாரம் பண்ணி ஆகணும். இப்போ உங்களுக்கு தெரியும், பகவான் வந்துட்டு ஏகபத்தினி விரதன். ஒரு இல் ஒரு சொல். யார் ஒரு இல் ஒரு சொல்? ராமர் மாதாஜி. ராமர். ஒரு இல் ஒரு மனைவி, ஒரு இல்லால் ஒரு சொல், ஒரு சொல்லுதான், ஒரு வில்லு. பாருங்க, சொல்லு வில்லு இல்லு ஒண்ணுதான். ராமரா அவதாரம் எடுத்தும்போது அவரும் அவ்வளவு அழகு. கிருஷ்ணர் தான் அழகோ அழகு, கண்ணனே அழகு. ராமச்சந்திர பகவான் அந்த மாதிரி இல்லை, அவரும் அழகு. அவர் அழகை பார்த்து ஆசைப்படாதவங்களே கிடையாது.
இவர் ஆசைப்பட்டதுனாலதான் பகவான் என்ன பண்ணாரு, அந்த தண்டகாரண்ய முனிவர்கள்லாம் பாக்குறாங்க ராமரை பார்த்துட்டு, இவ்வளவு அழகா இவ்வளவு அழகா நாம இந்த மாதிரி அந்த அவர் மேல அந்த காதல் வயப்பட்டதுனால அவங்களே கோபிகா கிருஷ்ண அவதாரத்துல கோபிகாசா அவங்க வந்தாங்க. ஆக்சுவலா அவங்க கட்டி தழுவிக்கணும் ஆசை வந்துருத்தான். கட்டி அவர் அந்த சொல்லிட்டாரா, அழகை கட்டி பார்த்துட்டு தழுவுறதே என்னோட ஒரே ஒய்ஃப் தான், அந்த ஜென்மத்துல அடுத்த ஜென்மத்துல உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பிரஜவாசிகள் அவ எல்லாருமே கோபிகைகள் பிரஜவாசிகளாகவும் கோபிகைகளாகவும் அவர் வந்து அந்த ஆசை காதல் அந்த பிரேமத்துக்கு எல்லாருக்குமே அந்த மாதிரி எதுக்காக அவங்களுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு பகவானால எல்லாமே முடியும். ஆனா இந்த மாதிரினா இந்த அவதாரம் எடுத்த இந்த நோக்கத்துக்காக இந்த அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவாங்க. ஒரு பகவானா பிறந்து 50,000 வேலைக்காரங்க ராமச்சந்திர பகவானுடைய அரண்மனையில ஒரு யாரு ஜனகர் மகா சக்கரவர்த்தி. அவரு சக்கரவர்த்தினாவே எல்லா லோகத்துக்கு இங்க இருக்கிற நிலப்பரப்பு எல்லாம் அவர் தான் ஆட்சி பண்ணாரு. அசுமதியாக நடத்தி என்னையில சொல்லுங்க, நாம ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நாள் ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். டெய்லி அந்த சாம்பார் பொரியல் அப்பளம் ரசம் கிசம் நினைச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு மாசத்துல 2 நாள் விரதம் வந்துருச்சா, நாளைக்கு இது சாப்பிடுவேன் ஆரம்பத்துல ஜோரா விரதம் இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுமே அச்சோ அன்னைக்குதான் பக்கத்துல உள்ள சாம்பார் வாசமா கம்மன்னு வந்துச்சா, இன்னைக்கு பருப்பு சாம்பார் சாப்பிட முடியலன்னு ஒரு எண்ணம் வருது. நாமளாம் என்ன பகவானோட ஒப்பிடும்போது அவர் வாழ்ந்த அவருடைய அரண்மனை வாழ்வு என்ன, அவருடைய அரண்மனை உணவு என்ன சொல்லுங்க. காட்டுல மரவுரி தரித்து அவருக்கு இல்லாத ட்ரெஸ்ஸா பட்டாடையா சொல்லுங்க. காட்டுல போய் மரவுரி தரித்து என்னத்தை சாப்பிட்டாரு, கிழங்கு வகைகள் என்ன கிடைக்கும் காட்டுல. இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பகவானே பிறந்தா கூட பகவான் வந்து அவர் அனுபவிக்க என்ற தன்மங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறார். யாராச்சும் நம்மகிட்ட நம்மளை சொல்றாங்கன்னு வச்சு கஷ்டப்படுறேன்னா கஷ்டப்படுறோம். பகவான் ராமச்சந்திரன் அவதாரம் பண்ணும்போது அவர் படுற கஷ்டத்தை நம்ம பட்டப்ப சொல்லுங்க. அவருக்கு கஷ்டம் நமக்கு உண்டாச்சா? அதுதான் நம்ம நினைச்சுக்கணும். பகவானா அவர் பிறந்தாலும் மனிதனா பிறவித்து எடுத்துட்டேன் நான் மனிதர் வாழ்ந்து காமிச்சிருக்காரு பகவான். ஆக்சுவலா இப்படிதான் வாழணுங்கிறது தான் நம்ம வாழ்ந்து காட்டுறாரு. மனிதர்னா வாழணும். நம்ம கஷ்டம் வந்தா கூட கஷ்டம் யாருக்கு வரும், நமக்கு தான் வரும். பகவான் நம்ம சரணடைஞ்சா போதுங்க, நம்ம கஷ்டமெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. நமக்கு எதிரியெல்லாம் அழிஞ்சிருவாங்க, எதிரியே நம்மகிட்ட வரமாட்டாங்க. எனக்கு அந்த பாகவத்துல 8வது காண்டத்துல 9வது காண்டத்துல ஒரு ஒப்புமை என்னன்னா, ஒரு பாம்பு இருக்குது, விஷமுள்ள பாம்பு. அது வந்துட்டு நெருப்பு பார்த்தா பயம், அது அப்படியே அடங்கிடும், ஓடிடும். அது போல தூய பக்தர்களுக்கு எதிரிகள்லாம் தூய பக்தர் நெருப்பு மாதிரி. நம்ம தூய பக்தரானாங்க நமக்கு எதிரியே இல்லைங்க. நம்ம எதிரியெல்லாம் நம்மளை கண்டு ஓடிடுவாங்க. அது வைஷ்ணவ சதாச்சாரில் எடுத்திருக்கு உங்களுக்கு. அதுக்கு என்ன பண்ணணும், ஒன்றும் இல்லை, சிம்பிளா நாம சொல்லணும். என்ன நாம சொல்லணும்? இப்ப மாதாஜி நாமத்தை சொல்றாரு. இப்ப மாதாஜி படிப்பாங்க. யார் படிக்கலன்னு சொன்னாங்க? அவங்க படிப்பாங்க. ராஜலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சதத்துவ மந்திரம். ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் பக்தர்கள் முதலில் இந்த பஞ்ச தத்துவ மந்திரத்தை உச்சரித்து சைத்தன்ய மகாபிரபுவுக்கு வணக்கம் செலுத்துகின்றன. அதன் பின்னர் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிக்கின்றன. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஜபம் செய்யும் போது ஹரே கிருஷ்ண மாதிரி ஒரு நிமிஷம் நாம ஜபம் செய்யறோம் இல்லைங்களா, நீங்க செஞ்சு முடிச்சாட்டி கூட ஒரே ஒரு தடவை அந்த கையை தூக்கிங்க பாவாங்கிட்ட மேல. கையை தூக்கிங்க, அப்படி கை தூக்கி ஒரு தடவை செய்யுங்க. ஒரு தடவையாச்சு. ஏன் சொல்லுங்க? எனக்கு யாரும் இல்ல, ஆதரவு யாரும் இல்ல, அடைக்கலம் யாரும் இல்ல, நான் பாதாரத்துல சரணடைஞ்சிட்டேன். திரௌபதி தூக்கிற மாதிரி, அதாவது இந்த மாதிரி வச்சிருந்தா என் மேல எனக்கு நம்பிக்கை, நான் எனதுன்னு முடியல. தலைக்கு நம்ம சொல்லுவோம் என்னன்னு, தலைக்கு மேல வெள்ளம் போனா ஜான என்ன முளம் என்ன. அது போல என்கிட்ட ஒன்னும் இல்லப்பா, சத்து கித்து எல்லாமே நம்மளோட செத்துல விட்டுட்டோம். நீதான், நீ என்னை எப்படி நல்வழிப்படுத்துறியோ படுத்து. எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அது உன்னோட கருணை, என்ன சந்தோஷமா வச்சாலும் அது உன்னோட கருணை. கஷ்டம் கொடுக்கும்போது நீ கடவுளே நீ இல்லைன்னு நம்ம நினைக்கவே கூடாது. கஷ்டத்தை பக்தரா வந்து ஒரு சில என்ன செஞ்சாங்க, வர்றாங்க கிருஷ்ண பக்தி உடனே என்ன வராங்க, நிறைய எதிர்பார்ப்போட வராங்க. ஓ நம்ம சாமி கும்பிட வந்துட்டோம், நம்ம கஷ்டம் போயிடும், நம்ம கடன் போயிடும், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும், நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், ஒரு எதிர்பார்ப்புல வராங்க. தவறு இல்லை, கேட்டதெல்லாம் கிடைக்குது.
பகவான் கிருஷ்ணர்கிட்ட வந்து நீங்க எதை கேட்டாலும் கிடைக்குது. ஏன்னா 6 ஐஸ்வர்யம் பூரணமா அவர்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட கிடைக்காத எதுவுமே இல்லை. அவர்கிட்ட இருந்து கிடைக்கிறது நிறைய நிற்கும், அழிவே கிடையாது. இதெல்லாம் நீங்க பாகவதத்துல L1 L2ல பார்த்து படிச்சிருப்பீங்க. தேவர்களால் வழங்கப்படும் வரங்களும் பகவான் தான் வழங்குறாரு. அது டெம்பரவரி. பகவான் கொடுக்கறது 12. என்ன சொல்றாங்க, நான் இங்க வந்தேன், இங்க வந்துதான் எனக்கு கஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே ஓடிடுறாங்க. வேற இதுக்கு போறவங்களாம் கஷ்டம் இல்லாத இருக்கிறாங்களா, இதை விட்டுட்டு எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு வேற்று இதுக்கு வேற சாமியவே கும்பிட போயிடுறாங்க. நாம யாரையும் பர்டிகுலரா பேர் சொல்லக்கூடாது. அங்க போய் மட்டும் கஷ்டம் தீர்ந்துருச்சா, இங்க அப்படியே பிச்சைக்காரியா இருந்தா அங்க போனது கோடி சரியாயிட்டா, இங்க இருந்து உனக்கு சுகர் போயிடுச்சா, அங்க போனதும் இங்க இருந்த பிபி அங்க போயிடுச்சா. ஆனா அங்க போனாட்டி என்ன சொல்றாங்க, அவங்களே நம்மளே, நானே இருக்கிறேன் வேற இது போயிட்டு, அப்பா அங்க இருந்த வரைக்கும் எனக்கு கஷ்டமோ, இப்ப எனக்கு கஷ்டமே இல்லை சொல்றது தெரியுங்களா. என்னோட சிஸ்டரோட பொண்ணு மாறிட்டு பிடிச்சிச்சு. இங்க வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு இருந்த பொண்ணு சித்தி என்கிட்ட மட்டும் பேச மாட்டா, எல்லாட்டையும் பேசுவா, வாங்க வாங்க வாங்கன்னு. என்கிட்ட கண்டா பேசவே மாட்டா. அது தவறு. என்னைக்கு வந்தது கிருஷ்ணர், என்னைக்கு வந்தார் சொல்லுங்க, என்னைக்கு கிருஷ்ணர் பிறந்தாரு? பிறந்த நாள் தெரியாது. ஏன் தெரியாது? அவர் தான் ஆதி மூலம். ஆதி மூலத்துக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? மற்றவங்களுக்கெல்லாம் இருக்குது, இப்ப பிறந்தார், இப்ப இறந்தார், இப்ப இறந்தார், இப்ப போனார் வந்தார்னு. கிருஷ்ணருக்கு கிடையவே கிடையாது. ஏனென்றால் அவர் ஒரு நாட்டுக்கான, ஒரு இனத்துக்கான, ஒரு மொழிக்கான பகவான் கிடையாது. அவரு அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். அகில உலகத்துக்குமே பகவான் கிருஷ்ணர் தான். ஹரே கிருஷ்ணா. முடிச்சிட்டீங்களா? படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதில் 10 வகையான குற்றங்கள் கூறப்படுகின்றன. ஆனால் பஞ்ச தத்துவ மந்திரத்தை உச்சரிப்பதில் அவை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை. சைத்தன்ய மகாபிரபு மகாவாதன் அவதாரம், அதாவது மிகவும் கருணைமிக்க அவதாரம் என்று அறியப்படுகிறார். ஏனெனில் வீழ்ச்சி அடைந்த உயிர்களின் குற்றங்களை அவர் கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. எனவே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் முழு பயனை பெற முதலில் பஞ்ச தத்துவ மந்திரத்தை உச்சரித்து பின்னர் மகாமந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது மகாமந்திர ஜபத்தின் முழுமையான பலனை பெற உதவும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரியுதுங்களா? இது புரியலன்னு சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. கிளாஸ் முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்ப தருப்பியசா கிருபா சிந்தப்பிய ஏவச்சா பதிதானாம் பாவனேப்பிய வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்தக்கி ஜெய். நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஜெகத்குரு சில பிரபுபாத